ஹாய் டியர்ஸ், வெல்கம் பேக் டு முகுந்தா கிரியேஷன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம வீட்டில் சாதம் மிஞ்சிச்சுன்னா தூர போட்டுடுறோம். அந்த மாதிரி நம்ம பழையதை தூர போடுறது ரொம்பவே முட்டாள்தானங்க. ஏன்னா நம்ம பழையதில் என்னென்ன விட்டமின் இருக்குன்னு நம்மளை விட நம்ம ஃபாரினருக்கு ரொம்பவே தெரிஞ்சிருக்கு. அவங்க கூட நம்ம தமிழ்நாடு ரிட்டன் வந்துட்டு இருக்காங்கங்க. நம்ம எங்கே தூர போடணும்? மெயினாக பழையது கோடை காலத்தில் நம்ம இதை மிஸ் பண்ணிடக்கூடாதுங்க. டெய்லியுமே நம்ம பழையது வர்ற மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இருக்கிற வெயிலுக்கு நம்மளுடைய உஷ்ணத்தை குறைக்கிற அளவுக்கு காம்பன்சேட் பண்ணுறது இந்த பழையது தாங்க. இதை விட உங்களுக்கு குளிர்ச்சி வேறு எதுலேயுமே கிடைக்காது. இப்போ நமக்கு மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த டைமில் நாங்கள் ராவாக நாங்கள் பழைய சாதத்தை சாப்பிட்டுட்டு நமக்கு குளிர் ஜுரம் அந்த மாதிரி ஜன்னி பிடிச்சிக்கலாமா அந்த மாதிரி நீங்கள் நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் வராதுங்க. நீங்கள் ராவா சாப்பிட வேண்டாம். எக்ஸப்ட் கோடை காலத்தை தவிர நீங்கள் அந்த டைமில் நீங்கள் ராவா சாப்பிடுங்க. பட் இந்த குளிர்காலத்திலும் சரி மழைக்காலத்திலும் சரி இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் சாதத்தை நான் சொல்கிற மெத்தடில் சாதத்தை இந்த மாதிரி வெரைட்டி ரைஸாக பண்ணி சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக யாருமே தூர போட மாட்டாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு பழையது சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. வாங்க இந்த பழைய சாதத்தை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ் பண்ண போகிறோம். அதுவும் டிஃபன் ஐட்டங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நமக்கு பழையது எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம அதுக்கு தேவையான ஒரு 1லேருந்து 1.5 டீஸ்பூன் ஆயில் நான் ஊற்றிக்கிறேன். இப்போது ஆயில் சூடானதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுமே 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் இதில் பொரிய விட்டுக்கலாம். இப்போது கடலைப்பருப்பும் கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதாவது காஞ்ச மிளகாய், கூடவே கொஞ்சம் வெங்காயம் சின்ன சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த 3ஐயும் நம்ம இதில் போட்டு வதக்கிக்கலாம். இது ரொம்பலாம் கருகி போகணும் அவசியம் இல்லை. ஜஸ்ட் கொஞ்சம் கண்ணாடி பதமாக நமக்கு ஃப்ரை ஆகினா போதும். இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கம்மியாக நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு அந்த பெருங்காயத்தூளும் மஞ்சத்தூளோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பழையது நல்லா புளிஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட அதில் தண்ணி இருக்கக்கூடாது. அப்போது நம்ம பழையது எவ்வளோ எடுத்து வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற அளவு நம்ம உப்பை இப்போவுமே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போது நான் பழையது நல்லா புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா புளிஞ்சு வச்சுருக்கேன். இதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியோடு போட்டால் நமக்கு இந்த சாதம் டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் நல்லா புளிஞ்சு வச்சுக்கணும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே சுடு சாதம் மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு நான் உதிரியாக புளிஞ்சு வச்சுருக்கேன். இப்போது இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போது பாருங்கள், அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை வதக்கி எடுத்துக்கலாம். பழைய சாதத்தை நல்லா பிரட்டி விடுங்க. அப்போ தான் அதில் சேர்ந்து நல்ல டேஸ்ட்டு நமக்கு எடுத்து கொடுக்கும். அதனால் நல்லா பிரட்டி விட்டுருங்க. கொஞ்சம் கூட ஒயிட்டிஷாக இருக்கக்கூடாது. எல்லாமே நமக்கு அந்த கலர்ஃபுல்லாக வந்துடணும். சரிங்களா? இப்போ நமக்கு மழை சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம சாதம் கண்டிப்பாக மறுநாள் நமக்கு மிஞ்சி போகிறது. இந்த மாதிரி நம்ம செஞ்சோன்னா நமக்கு உடம்புல எந்த மாதிரியான கேடும் கிடையாதுங்க. இப்போ பழையது நம்ம டைரெக்டாக எடுத்தானா நமக்கு பயங்கரமாக புளிப்புத்தன்மை வரும். அதனால் வயதானவங்களுக்கெல்லாம் கால் வலி பெரியவங்களுக்கே வருது, சிறியவங்களுக்கும் வருது. இதில் யாருக்கு வருது நம்ம சொல்ல முடியாது. பல பிரச்சனை வருது. நம்ம இந்த மாதிரி தால்சை பண்ணி கொடுத்தானா ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். உடம்புக்கு எந்த மாதிரி பிரச்சனையும் நமக்கு வராதுங்க. குழந்தைக்கு கூட இந்த சாப்பாடை சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்காது. இப்போது எனக்கு நல்லெண்ணெய் ரொம்பவே பிடிக்கும். சும்மா லாஸ்ட்டில் ஆப்ஷன் தான். நீங்கள் ஊற்றினா ஊற்றலாம், இல்லைனா வேண்டாம். நான் இல்லை கொஞ்சோண்டு ஒரு 1/2 டீஸ்பூனுக்கு அளவுக்கு நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதோடைய ஸ்மெல் இந்த டேஸ்ட்டி இந்த பழையதுக்கு ரொம்பவே எடுத்து கொடுக்கும். அதனால் நான் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது அந்த நல்லெண்ணெய் எல்லா சைடும் படுற அளவுக்கு அந்த சாதத்தை நம்ம கிளறி விட்டுக்கலாம். ஓகே, டன். அவ்வளோதாங்க. ரொம்பவே ஈஸியான முறையில் செய்யக்கூடிய டிஃபனுங்க.
நம்ம வீட்டில் பழையது மிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவோம், உடனே தூர போட்டுட்டு அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம கடையில் தோசை மாவு வாங்குறதும் சேமியா வாங்கி உப்புமா போட்டுருதோம், ரவை வாங்கி உப்புமா போட்டுருவோம். இந்த மாதிரி நம்ம செலவு பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பழையதை நம்ம தூர போடாமல் டக்குன்னு இந்த மாதிரி தாள்சை பண்ணி நம்ம சாப்பிட்லாங்க. ஜஸ்ட் 5 நிமிஷம் தாங்க ஆகும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்பப்போ நியூ வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன்னு உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபை ஆகும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.